குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே எப்படி கொண்டாடணும்னா சும்மா நீங்க கொண்டாடலாம். சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஹோட்டல்ல பார்ட்டி கொடுத்து கொண்டாடலாம். அது உங்க வசதி இருந்தா நீங்க என்ன வேணா பண்ணலாம். ஆனா சாஸ்திரப்படி பார்த்தா பிறந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் பிறந்த நாள். குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே எப்படி கொண்டாடணும்னா அதே நட்சத்திரம் வரணும், அதே மாதம் அதே நட்சத்திரம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் பிறந்த நாள். முதல் பிறந்த நாள் அப்படித்தான் கொண்டாடுவாங்க. ஃபர்ஸ்ட் பிறந்த நாள் குழந்தைக்கு எப்படி கொண்டாடுவாங்க, ஆண்டு நிறைவுன்றத எந்த மாசம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்ததோ அடுத்த வருடம் அந்த மாசம் அந்த நட்சத்திரமும் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் பிறந்த நாள். இதே சிஸ்டம் தான் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணும். நட்சத்திர பிறந்த நாள் தான் நம்மளுடைய ஹிந்து மத வழக்கப்படி சனாதன தர்மத்தின் படி நட்சத்திர பிறந்த நாளை தான் கோவிலுக்கு போய் கொண்டாடும். டேட் ஆஃப் பர்த்துக்கு சும்மா பார்ட்டி வைக்கலாம் வசதி இருந்தா.